கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையில்லா பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகின்றேன். இந்த நாளிலும் கூட பரிசுத்த ஆவியானவர் நமக்கு வழங்கியிருக்கின்ற வார்த்தை நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 6வது வசனம். உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வாய்ப்படுத்துவார். ஹல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் பல இடங்களில் நாம் விழுந்து போகின்றோம். அதற்கு மிக முக்கியமான காரணம், சத்துருவானவன் நாம் பயணிக்கின்ற பாதையில், நம்முடைய வாழ்க்கையிலே நீங்கள் பிரயாசப்படுகின்ற ஒவ்வொரு முயற்சியிலும் நீங்கள் விழும்படியாக பல இடங்களில் அவன் நீங்கள் அறியாதபடி கண்ணிகளை வைத்து காத்திருக்கிறான். நாம் நம்முடைய சுய புத்தியின் மேல் சாயாமல் நாம் ஜெபத்தோடு நாம் பயணிக்கும் பொழுது நம்முடைய கர்த்தர் நம் பாதைகள் எல்லாவற்றையும் அவர் செவ்வாய்ப்படுத்துகிறார். ஹல்லேலூயா. அவர் செவ்வாய்ப்படுத்தும் பொழுது நிச்சயமாக நாம் ஜெயம் எடுக்கின்றோம். எனவே அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் அனுதினமும் நாம் ஜெபத்தோடு நம்முடைய வாழ்வை ஆரம்பிப்போம். நம்முடைய தொழில்களை அவர் கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபித்து அவருடைய சித்தத்தின்படி, அவருடைய நல்ல ஆலோசனையின்படி நாம் தொழில்களை செய்வோம். நீங்கள் அனுதினமும் அவரை தேடுவீர்களானால் நிச்சயமாக அவரை கண்டு கொள்வீர்கள். அது மாத்திரமல்ல, உங்கள் வாழ்வின் பயணத்தில் இருக்கின்ற கரடு முரடுகள் எல்லாம் சரி செய்யப்படும், கோணலானவைகள் எல்லாம் சரி செய்யப்படும். இது உங்களால் அல்ல, உங்களுடைய விசுவாசத்தின் ஜெபத்தினால் ஆகும். ஹல்லேலூயா. எனவே அருமையான தேவ பிள்ளைகளே, நம் வாழ்விலே நாம் பல தொல்லைகளை அனுபவித்திருக்கலாம். இந்த நாள் வரை ஏராளமான வேதனைகளிலே கலங்கி போயிருக்கலாம். இனி நீங்கள் கலங்க வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் ஜெபியுங்கள், அவரை தேடுங்கள். அவருடைய நாமம் உங்களுடைய வாழ்விலே விளங்கும்படியாக, அவருக்கு சாட்சியாக நீங்கள் எழும்பி பிரகாசிக்கும்படியாக அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் உங்கள் பாதைகளை செவ்வாய்ப்படுத்துவார். அல்லேலூயா. நாம் செய்ய வேண்டியதெல்லாம் நம்முடைய வாழ்வின் பயணத்திலே அனைத்து வழிகளிலும் நாம் பிரயாசப்படுகின்ற ஒவ்வொரு காரியங்களிலும் நாம் அவரை நினைத்துக் கொள்வோம். அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போமா? எங்கள் நல்ல பிதாவே, அருமையான இந்த காலை வேலைக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் நீர் தந்திருக்கின்ற விசேஷித்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம் அப்பா. நாங்கள் சுய புத்தியில் சாயாமல் உம்முடைய ஆலோசனையை கேட்டு நாங்கள் அதன்படி வாழ கிருபை செய்யுங்க, ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்கப்பா. நாங்கள் அனுதினமும் ஜெபத்தில் நிலைத்திருக்க, விசுவாசத்தோடு ஜெபித்து நாங்கள் பெற்றுக்கொள்ள நீங்கள் கிருபை செய்யுங்க. இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதத்தின் நாளாக, பிள்ளைகளின் கையின் பிரயாசத்தை நீர் ஆசீர்வதிக்கின்ற நாளாக, பிள்ளைகளின் பிரயாணத்தை நீர் பாதுகாத்து வழி நடத்தி செல்கின்ற நாளாக நீங்கள் கிருபை செய்யுங்க, ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் இனிய பரிசுத்தமுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபங்களின் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.